Hello guys, welcome to NS தமிழ்நாடு கேமிங் சேனல். ஓகே guys, இன்னைக்கு ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கிளாஸ் கொடுறாங்கிற மேட்ச் தான் பார்க்க போகிறோம். போடு தகிட ஹெட்டு போது பாருங்க guys. ஆனால் நான் அடிப்பேனா என்னன்னே தெரியல guys. ஓகே guys, இன்னைக்கு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு கிளாஸ் கொடுறாங்கிற மேட்ச். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முக்கியமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். எவனா வந்துட்டு இருப்பீங்களாடா? உட்காண்டா நீ பொறுமையாடுறா. தானே உட்காந்துருக்கான். ஓ உழுவுல கைஸ். இப்போ போயிட்டு ஒரு ஹெட்டை வைப்போம். எங்கடா போனீங்க? நான் வந்தோடனே பயந்து எல்லாம் நாக்கு ஆகிட்டாங்க போல இருக்கு. ஓகே கைஸ், ஓகே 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 எவனாவது இருக்கீங்களாடா? அதுக்காட்டி என்னடா இது, ஒருத்தன் நாக் அவுட் ஆகிட்டான். இன்னும் ஒருத்தவன் தான் கைஸ் இருக்கான். அவனே முடிச்சு தள்ளிட்டாங்க. அவன் ஜோன்லேயே செத்து விட்டானா. பின்னாடி நம்ம டீம்மேட் அடிச்சு விட்டாங்க போல இருக்கு. சரி, இந்த மேட்ச் அடுத்த மேட்சுக்குள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு மேட்ச்ன்றதுனால கொஞ்சம் போயிடுச்சு. செகண்ட் மேட்ச் என்ன ஆக போகுதுன்னு யாருக்கு தெரியலையே. இந்த மேட்ச் லாஸ்ட் சீன் தான் கைஸ் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். பாருங்க, எனக்கு வந்து பீதியாகி போச்சு. என்னடா இது நம்மளுக்கு, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கைஸ், அப்போ தான் கைஸ் உங்களுக்கு புரியும். ஹேக்கர் வந்துட்டானா நானே பயந்துட்டேன் கைஸ். அந்தளவுக்கு ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு கைஸ். இப்போ நான் இந்த சைடு ஓடிக்கிட்டு இருப்பேன். இப்போ உள்ளே போய்டும் எனக்கு செம்மையாக டேமேஜ் கொடுத்துருவான் அந்த சைடில். இப்போ இல்லை கைஸ், இப்போ கொஞ்சம் தூரம் அங்கே எனிமியை நான் பார்த்துட்டேன் கைஸ். அங்கே போயிட்டு டேமேஜ் கொடுக்கலாமே போனால், இங்கே நான் எனிமி நினச்சது நம்ம டீம்மேட் ஓடனா. சரின்னு சொல்லிட்டு இங்கே போனால் இங்கே செம்மையாக டேமேஜ் கொடுத்துருவோம். சரி, நம்ம இந்த சைடு போயிட்டு சரி இங்கே இருந்தால் நம்மளுக்கு சரிப்பட்டு வராதுனா இங்கே போயிட்டு உக்காந்து பார்த்தீங்களா கைஸ். எவன்டா அவனு எனிமியா யாராவது ஹேக்கு பண்ணிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்குள்ள இங்கே பாருங்க கைஸ், எல்லாருமே கிட்ட தான் இருக்காங்க. இது என் டீம்மேட்டு கிடையாது. இருந்தாலும் நான் சோலோவாக போனதுனால எனக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே பவர் கொடுக்குறாங்க. நான் இந்த சைடில் உள்ள சேஃபாக தான் இருக்கேன். எனக்கு மட்டும் பவரே கொடுக்க மாட்றாங்க. என்ன இளவனே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தன் நாக் ஆகிட்டான். திரும்பி ரிவே பண்ணுவான் பாருங்க. ரிவே பண்ண முடிச்சோடனே சேரா ரிவேன்னு நானும் கத்துவேன். கத்தி பார்த்தோன்னே அங்கே பாருங்க எழுத்து எம்மா இருக்கக்குள்ளே பவர் கொடுக்குறான் பாருங்களேன். இதாங்க கைஸ் எனக்கு தலைவலியாக போயிடுச்சு. என்னடா இது இப்போ பவர் கொடுக்குறானேன்னு. சரின்னு சொல்லிட்டு மெடிக்கிட்லாம் ரொம்ப ஸ்பீடாக நான் தான்டா லாஸ்ட் உள்ளவனே, நான் தான்டா உன்னை கில் பண்ணுவோன்ட்டு நானும் போனால் என்ன நடக்கணும் தலை ஹெட்டு தெரிஞ்சிச்சு. செம்ம டேமேஜ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒருத்தன் ஓசிக்கில் அடிச்சிருவான். லேய் ஏன்டா இப்படி ஓசிக்கில் அடித்து சாவடிக்கிறீங்க? ஓகே கைஸ், இந்த இதுலேயும் என்ன ஏதுன்னு புரியல. இந்த இதில் ஒரு தரமான ஒரு ஹெட்ஷாட் இருக்குது கைஸ். பாருங்கள், பார்த்து அந்த ஹெட்ஷாட் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் லைக் பண்ணிட்டு தான் கைஸ் போகணும். இருங்க கைஸ், 1 செகண்ட் வெயிட். நம்மளும் டிஜிபி சிங்கத்தோட ஒரு சிங்க குட்டிங்கன்னே சொல்லலாம். நம்ம டிஜிபி சிங்கம் வீடியோ நாங்களும் பார்ப்போம், அப்பப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க கைஸ், இங்கே போய்ட்டு நான் ஒழிஞ்சிருவோம். ஒருத்தன் ஓடி வரதை நான் பார்த்துட்டேன். பாடி டைம் ஒரு சொல்லிட்டு நானும் கில் எடுத்துட்டு வேஸ்ட் பண்ணுவானேன்னு இதை வச்சு கில் எடுத்துட்டு அங்கே போனான். மேலே ஒரு எனிமி இருப்பாங்க கைஸ். அவனை நான் எவ்வளோ சூப்பராக முடிக்கிறேன் பாருங்க. இங்கே இவ ஓடி போய் அவள் அடி வாங்கிடுவான். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு போயிட்டு நான் க்ளோவ் போட்டுவிட்டுருவேன். க்ளோவ் போட்டு ரிவ்யூ பண்ணி விட்ருவோம் கைஸ். பண்ணி விட்றது எம்மா பெரிய ட்விஸ்ட்னு இருக்கும் பாருங்க. க்ளோவ் உடச்சு விட்டான். ஏய் நீ பிளேடாக இருக்கியடா டே, நானே பாட்டுறாடே, என்னை போயிட்டு அடிக்க பார்க்குறியடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம டீம்மேட் வேறு ஒருத்தன் உள்ள. நான் மேலே ஏற பார்க்குறேன், மேலே ஏற முடியல. ஓபி கைஸ், ஹெல்மெட் எங்கே காணா போச்சுன்னு தெரியல. அடித்து தெறிக்க விட்டுட்டான் அவன் மேலே வந்துட்டு. ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு பாம கிரானேட் எடுத்துட்டு போகலான்னு பார்த்தா நேராக போயிட்டு மேலே முடியாது, கீழே வேற வர மாட்டேங்குது. ஓடுறா கைப்புள்ள ஓடு.
அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து சரி போடக்கூடாது சொல்லிட்டு மேலே ஏறிடலான்னு பார்த்தா இப்படி ஆகுது. டேய் சீக்கிரம் மேலே ஏறா டேய் சொல்லி மெடிக்கல் சுற்றிட்டு இருக்காரு நம்ம மாப்பிள்ள. நம்மளுக்கு கிடைச்ச அனிமே அவனை கில் பண்ணிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் லூட் அடிப்போம். நம்மளுக்கு என்ன டஸ்டிக்கல் கிடச்சிச்சு, கொஞ்சோன்னு எஸ்எம்ஜி கிடச்சிச்சு. சின்ன போன்னு பார்த்தா போகும்போது இந்த சைடில் நம்ம டீம்மேட் இன்னொருத்தவன் நாக் ஆகிடுவான். சரி சரிப்பட்டு வராது, நம்ம மெடிக்கிட்டு போகிறத விட அவன் டேமேஜ் கொடுத்துருப்பான், அவனுக்கிட்ட அடி. இங்கே நம்ம கைப்புள்ள வந்து லூட் அடிச்சுட்டு நிற்பார். அதுதான் செம்ம காமெடி. லூட் தலையில் லூட் அடியா அடிச்சுட்டு சரி இங்கே க்ளோவில் போட்டுட்டு அம்மா அப்படி அங்கே நின்று அடிச்சுக்கிட்டு இருப்பான். டேய் என்னடா நீனு, டேய் பிளேயரு நான் பாட்ரா, டே என்னை போய்ட்டு அடிக்க தெரியாமல் இப்படி இருக்கேடான்னு சொல்லிட்டு இப்போதான் கைஸ் ஒரு ட்விஸ்ட்டு பாட்டான ஒரு ட்விஸ்டான டபுள் விக்டரை நம்ம தூக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் விக்டர் எடுத்தாச்சு. சரி நம்ம கைப்புள்ளியும் போட்டோம் நம்ம கைப்புள்ளியோருக்கு சரி இந்தாடா யாராம தூக்கி போனோம்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு இது செஞ்சுட்டு டபுள் அப்புறம் என்ன ஆச்சுன்னா டபுள் விக்டர் வேறு நம்ம எடுத்தாச்சா. சரி கைப்புள்ள ஓடுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம் நம்ம. ஓகே காய்ஸ் இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் இது ஹெட் வந்துச்சு. டேய் சாமரிடா. இல்லை காய்ஸ் கொஞ்சம் வந்து கட் பண்ணி பேசியிருக்கேன், கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. டேய் அடிச்சு போடாதடா டேய். டேய் அதுக்கட்டும் யாரா நாக் அவுட் பண்ணுது, டீமை முடிச்சா விட்டாங்க. சரிங்க காய்ஸ் இது வீடியோ முடிக்க நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை சூப்பராக நான் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் படுத்துக்கிறோம் பாரு, அடிச்சு போடுவோம்டா. ஓகே காய்ஸ் டாட்டா. இப்போ நம்ம போய் அடிச்சாச்சு, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முக்கியமாக போய் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க கைஸ். ஓகே கைஸ் நம்ம சூப்பராக போய் அடிச்சு விட்டாச்சு. ஓகே கைஸ் பாய், see you, டாட்டா.